हेलो फ्रेंड्स वेलकम टू मई चेनल नम्बर की वीडियो पी पाक अब इन प्रीव्यूवल पाँच कार्टून फोटो एपी एडिट पापो अब पाकपो इतनी कार्टून फोटो इत वो ट्रेडिंग वैरल कार्टून फोटो इत कार्टून फोटो एपी एडिट पड़े अब वीडियो नावा चलें वीडियो नहीं फर्स्ट लास्ट वरी स्किपन पांग स्किपनी पाती अद्डी नम्बर चेनल सब्सक्रेबिको अब पक बेलिक क्लिको अब ना पड़े वीडियो नोटिफिकेशन वह वांग वीडियो को ओके टू आप ओपन पड़ी को आपो लिंक डिस्क्रिप्शन नहीं इंस्टॉल पड़ी को ओपन पड़े फोटो सेल पड़ी को एंत फोटो कार्टून फोटो मत वी अंत फोटो सेल पड़ी को सेल पड़ी अब अभी वो करेक्टा नहीं अड्जस्ट पड़ी वो वे ओके को ओके अब लोड आग आरम लोड आगे मुड़ पे उ फोटो कार्टून फोटो मारो पाती इतपोल वो नहीं कोई आड वो ओके आड कैनसल पड़े वो लवरे क्लिक पड़ी को मेल एरेसर पर क्लिक पड़े करेक्शन इतना नहीं क्लियर पड़ी को टिक्नस ब्लर को चेंज पड़ना एव्लो चेंज पड़ो चेंज पड़े नहीं करेक्शन पड़ी को पाती ना इप्ली नहीं करेक्टा करेक्शन पड़ो ओके पाती करेक्शन पड़ी मुड़े अप्ले को अप्ले क्लिक पड़ी अब उपड़ी वं इतना सेव अब और आप्शन को सेव आप्शन क्लिक पड़ो सेव आप्शन क्लिक पड़ी इमेज वो गैलरी सेव आ ओके नम्ब अमेज की इोल सेट पड़ी इरेक्टा सेट पड़े ओके ओके पाती रेडी आार्टून फोटो इक को मैं आड कैनसल पड़ी करें कैनसल पड़े पाती पकड़े अट ना लबरे वे अलचिक लबरे क्लिक पड़े मट ना अलचिक ब्लर को इनक्री पड़े टिक्न इनक्री पड़ी अब इन नल्को अरे पड़ेद टिक्नस ब्लर इनक्री पड़ी को अब ईसिया इतपोल रोम चिन्हा एरे पड़ी कमी पड़ी के ओके इत इमेज इोल आड पड़ी ओके उम्मीद अब इतना फोटो ना कार्टून फोटो माती काटे ओके इतमाटे इतना बेक वे पिक्सार्ट ओपन पड़ी करें पिक्सार्ट लिंक ना डिस्क्रिप्शन को क्लिक पड़ी इंस्टॉल पड़ी को ओके पिक्सार्ट ओपन पड़े प्लस क्लिक पड़ो प्लस क्लिक पड़े एडिट ऑप्शन पर फर्स्टे एडिट ऑप्शन क्लिक पड़ो एडिट ऑप्शन क्लिक पड़े वह बैकग्राउंड ना सेल पड़ी करें बैकग्राउंड लिंक डिस्क्रिप्शन को क्लिक पड़ी डाउनलोड पड़ो बैकग्राउंड इतना ऐड फोटो क्लिक पड़ो ऐड फोटो क्लिक पड़े इन इत इमेज ना सेल पड़ी करें पाती फर्स्ट इमेज ना सेल पड़ी करें इमेजो लिंक ना डिस्क्रिप्शन को डनलोड पड़ो ओके करेक्टा सेट पड़ी वजें ओके वे मेल प्लस अंत प्लस क्लिक पड़ो क्लिक पड़े आड फोटो पर लास्टा अंत आड फोटो क्लिक पड़ो आड फोटो क्लिक पड़े इंप फर्स्ट कार्टून फोटो मात्र अंत फोटो ना इन सेल पड़ी करें फोटो सेल पड़ी करें ओके फोटो क्लिक पड़े वे कट आउट ऑप्शन क्लिक पड़ी करें कट आउट ऑप्शन क्लिक पड़े फर्स्ट ऑप्शन क्लिक पड़ी करें क्लिक पड़े पाती बैकग्राउंड वो व्हाइट कलर बैकग्राउंड अब रिमूव व्हाइट कलर मटा इतना मट ना अलचि विटकें ओके अलचि विटेट ना ओके पाती वह तला मटा इत पक तिरपी करें लफ्ट सैड तिरपी करेक्टा तिरपीटे मारे ना जूम कुछ इतना करेक्टा वचिक्रे पोल रोटेक्ट पड़ी ओके अंद इमेज के सेट पड़ो ओके ना सेट पड़े इटा जूम पड़ी करें ओके पाती मैच आरक्टा सेट आलो अट आन मरेक अब इंब कुल अंद पिक्चर मेल क्लिक पड़ो अंत पिक्चर मेल क्लिक पड़े लबरे सेलक्ट पड़ो सेलक्ट पड़े
லைட்டாக இது போல் கரெக்டாக ஷேடாக பண்ணி விட்டுக்கோங்க. ஜூம் பண்ணிக்கோங்க, ஜூம் பண்ணால் கொஞ்சம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது போல் லைட்டாக தெரியாத மாதிரி இது போல் இது பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பண்ணிட்டேன். இது வந்து நான் பேக் கொடுத்துக்கிறேன், பேக் கொடுத்துட்டு பழைய மாதிரி வர வச்சுட்டு நான் கரெக்டாக இப்போ பண்ணிக்கிறேன். லைட்டாக மட்டும் பண்ணிக்கிறேன், நீங்கள் லைட்டாக பண்ணிக்கோங்க, இல்லைனா பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் தெரியும். பேக்ரவுண்ட் எல்லோ கலருன்றதுனால தெரிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ தெரிஞ்சிக்காது. மற்ற பேக்ரவுண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், எல்லோ கலருன்றதுனால பிரச்சனை இல்லை, செட் ஆயிரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன், கரெக்டாக இப்போ மேட்ச் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம அடுத்த இமேஜ் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் இது போல் செட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த ஃபோட்டோவை நான் ஜூம் பண்ணுற பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி செட் ஆகிருக்குன்னு நல்லாவே தெரியும், பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அருமையாக அந்த ஃபோட்டோஸ் வந்து செட் ஆகிருக்குன்னு நல்லாவே தெரியும், பாருங்கள். ஓகே, இப்போ நான் ஜூம் குறைச்சிக்கிறேன். இப்போ நான் ஜூம் குறைச்சிட்டு இப்போ இதில் ஆட் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள், அந்த ஆட் ஃபோட்டோவை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆட் ஃபோட்டோ கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் அடுத்த இமேஜ் கார்ட்டூனாக ரெடி பண்ணலை, அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த இமேஜை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதில் மறுபடியும் கட் அவுட்டை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகிடும், அந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகிடும். இது போல் இருந்தால் இது போல் நீங்கள் ஷேட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் ஒயிட் ஒயிட்டாக தெரியுது, அதை மட்டும் நீங்கள் லப்பர் வச்சு அழிச்சிக்கோங்க நான் சொன்ன மாதிரி. இது போல் நீங்கள் கரெக்டாக அழிச்சு விட்டுருக்குங்க, ஒயிட்டாக தெரியுது மட்டும் பேக்ரவுண்ட், அது பேக்ரவுண்டோட கலர் அது. ஓகே, இப்போ நான் எல்லாத்துக்கும் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ சேவ் கொடுத்துக்கிறேன். இப்போ இதை கரெக்டாக மேட்ச் பண்ணி வச்சுக்கிறேன், அதில் கரெக்டாக ஜூம் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, மறுபடியும் ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு ஆட் ஃபோட்டோ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த இமேஜ் நம்ம இப்போ செலக்ட் பண்ணிக்கலாம், இந்த இமேஜ் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், இந்த இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் கொடுத்துக்கிறேன். ஆட் கொடுத்துட்டு மறுபடியும் கட் அவுட்டை கிளிக் பண்ணிக்கிறேன், கட் அவுட்டை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகிடும். ஓகே, இப்போ மேலே வெயிட் வெயிட்டாக இருக்குது, அதையும் கிளியர் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. ஓகே, இதை வந்து லெஃப்ட் சைட் திருப்பிக்கிறேன், இது போல் திருப்பிட்டு இது வந்து கரெக்டாக ஜூம் பண்ணி கீழே வச்சுக்கிறேன், இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது கார்ட்டூன் இமேஜை நான் ஃபுல்லாக எடிட் பண்ணி முடிச்சிட்டேன் எல்லா இமேஜையும். ஓகே, இப்போ குறியை கிளிக் பண்ணிக்கோங்க மேலே, அந்த குறியை கிளிக் பண்ணிவிட்டு கேலரியை கிளிக் பண்ணி அப்படின்னா அந்த இமேஜ் வந்து உங்கள் கேலரியில் சேவ் ஆகிடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, தேங்க்யூ.